வேர்ல்டு கப்பில் வந்து ஜெயிச்சா ஒரு பொண்ணு நேக்கிற வந்து பீச்சு ஓடுது. அதான் நடக்கவே இல்லையா? ஜெயிச்சா தானே நடக்கிறதுக்கு 4 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கான, செய்ய மாட்டேங்குது. அவன் வந்து இந்தியா ஜெயிக்கணும்னு பார்க்கல, எப்பெல்லாம் அந்த பொண்ணு ஓடுது. எல்லாமே நன்றிச்சு, ஒன்றும் தப்பு கிட்டே நினைக்கிறேன். ஒரே வழி, அந்த வழியும் பிளாக் ஆயிருக்கு. இது காரணம் என்ன? Hi everyone, this is Akash. Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன போறோம்னா சென்னையோட ஏன்னா அப்படி இருக்காது. ஓகே. ஸோ சென்னையோட சிச்சுவேஷன் உங்களுக்கு எல்லாமே தெரியும். வீட்டில் கரண்ட் இல்லை, நெட் இல்லை, எதுவும் இல்லை. அதனால் எங்கள் ஏரியா உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். அதை வந்து ஃபன்னாக வந்து கூட்டு போவேன். எப்படி பண்ணுன்னா அந்த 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 அவனை பார்த்தாலே உங்களுக்கு சிரிப்பு வரும். அதை வச்சு உங்களுக்கு பண்ண நான் கொண்டு போகிறேன். விஜய் விஜய் எடிட் கார்டு கொடுமா சார், திரும்பிட்டோம். அந்த எடிட் கார்டு கொடுறா பிரேம், திரும்பினாங்க பிரேமே. பேக்கப் பீச் எங்கே போகலாம் சார்? எங்கே போகலாம்? பீச். பீச் இந்த மலையில் வீட்டுக்கு போனால் போதும். போகலாம்டா, வேறு வேறு லெவலில் இருக்கணும். இப்படிதான் காட்டின ஃப்ரெண்ட் கேமராவில். கிளிப்பு மட்டும் இல்லை, ஆமாம் தூக்கி போட்டு எல்லாமே பண்ணலாம். ஆனால் இந்த மலையில் என்ன இருந்தாலும் எந்த கடையிலனா மில்க் ஷாப் மட்டும் ஓப்பன் ஆகி பார்த்துல. இந்த கிளைமேட்டுக்கா ஏன் பார்த்தல அங்கே இருக்காண்டா. பேர் என்னடா? சொல்ல எதை சொல்ல அது என்ன ஜாமு? சைக்கிள் போயிச்சா? போயிட்டே இருக்கு. எதை தாண்டி போயிட்டு இருக்கு? போய் நம்ம வீட்டு தாண்டி நினைக்கிறேன். அவன் போயிடுச்சுல, சைலண்ட் ஆகிடுச்சுல. எனக்கு தெரிஞ்சு என் ஃபோனு போகுதுன்னு நினைக்கிறேன். அது டப்புனு ஒரு ஸ்டெப்பு போட்டோம். வெல்டடி இப்போ எல்லாத்துக்கும் கேஸ் ஆகுறான்டா. இப்போ நீ சும்மா காலியாக இருக்கல ரோட்டில், இப்போ நீ போய் ஒரு பெல்ட் வச்சு வச்சுக்கேன். ஆமாம், பப்ளிக் நியூஸஸ்லாம் போட்டுறாங்க. கேட்டால் வந்து பொதுமக்கள் வந்து அவஸ்திப்படுறாங்க. அது நடந்துட்டா? எதுடா? அதான் வேர்ல்டு கப்பில் வந்து ஜெயிச்சா ஒரு பொண்ணு நேக்கிற வந்து பீச்சு ஓடுது. அதான் நடக்கவே இல்லையா? ஜெயிச்சா தானே நடக்கிறதுக்கு. 4 வருஷமா சொல்லிட்டு தான் இருக்கான, செய்ய மாட்டேங்குது. அவன் வந்து இந்தியா ஜெயிக்கணும்னு பார்க்கல, எப்பெல்லாம் அந்த பொண்ணு ஓடுது. இந்தியா ஜெயிக்கிறது இந்தியா ஃபுல்லாக அந்த பொண்ணு ஓடுறதுக்காக வெயிட் பண்ணிருக்கோம். அம்மா வீடியோ பார்த்தா மம்மி நான் நல்லா போயிருந்தான் சாவச்சுனேன். இதுக்காக உங்கள் அம்மாவுக்கு ஷேர் பண்ணுறது விஷயம் என்ன? ஒரு கடையும் இல்லை. இப்போ சொல்லுங்க. என்ன வண்டி லைட் வச்சுட்டு சீக்கிரம் வந்துச்சு. மணி 5 மணி
கேமரா விட்டுறாங்க கன்ஃபார்ம் அவுட் ஜெட்டிகள்லாம் நனைஞ்சிருந்துச்சு எனக்கு எல்லாமே நனைஞ்சிருச்சு ஒன்றும் தொப்புக்கிட்டே நினைக்கிறேன் இதுதான் நான் போடுறதே இல்லை அதனால கேர்ள்ஸ் ஃபேன்ஸ்லாம் இதுதான் இருப்பாங்க செட்டி படம் ஓ இப்போதான் அது அத்தனை புரியுது வேற ஒன்றுமே புரியலடா லாகே வேஸ்ட்டாக போயிடுச்சு கரண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மாட்டாங்கடா வரலாம் ஃபுல் காட்டு ஸ்ட்ரென்த் அடிச்சு விட்டான் உள்ளே அன்றைக்கி காய வச்சுக்கண்டா ஆமாம் ஏசி இருக்கும் ஏசி சூடாக இருக்கு எல்லாம் மலைக்கு பஸ் ஸ்டாப் போத்திக்கலாம் பார்த்துருவோம் நம்ம ஏடிஎம் மாதிரி இருக்கு மொத்தம் இது வேற பீட் பீட் பண்ணிட்டு சப்போஸ் அவனா ஒருத்தன் காசு போட்டு எடுக்காம போயிட்டான் காசு இருக்கு என்ன பண்ண அந்த சிரிப்பிலே பல நீ என்ன பண்ணது என்ன வீடியோக்காக சொல்ல கேமரா ஒர்க் ஆகல ஏசி ஒர்க் ஆகல அப்போ எதுவும் எடுக்கிறா ஆமாம் 1க்கு 2 கேமரா இருக்கு ரிமோட் வேணுமாமா அது என்னது கூட தெரியல எதுவும் இருக்கிறா சொல்கிறேன் ஏசி போட சொல்ல அவ்வளோதான் உன் ஃபேன்ஸி பைஸ் ஒன்றும் தெரியல கிட்ட இப்படி இப்படி இல்லை சொல்லு தயவு செஞ்சு இவனை ஃபாலோ பண்ணாதீங்க உங்கள் மென்டல் அதுக்கு பாதிக்கும் ஆக்சுவலாக நேற்று வந்து புயல் அதிகமாக காரணத்தினால வீடியோ எடுக்க முடியல நேற்றோட புயலோட இம்பேக்டை பார்க்கலாம் அங்கே போட்டெல்லாம் வந்திருக்கு மழையோட ரியாக்ஷன் இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ இம்பேக்ட் கொடுத்துருக்குட்டு நேற்று புயலோட இம்பேக்ட் அவங்கெல்லாம் அவ்வளோதான் ஃபுல்லாக போட்டில் தான் போகிறாங்க இந்த நேரத்தில் டியூட்டி போடுறேன் என்ன பண்ணுறது அவருக்கு ஒரு சைடு போடுறான் இந்த வயசுலேயும் அவ்வளோ தூரம் போகிறாரு ரிட்டையர் ஆகிட்டாரா ரிட்டையர் ஆகி அங்கே இந்த மாதிரி வேலை வருவாங்க லைன்ல இப்படி வருவாங்க அதான் முதல்ல கூட்டோட அப்புறமே அது பாருங்க ஸ்னேலா அரையா வரா
வரேங்க. போட்டை காணும். வந்து ஒரு கண்டென்ட்டுக்காகவும் இல்லை, எங்கள் ஏரியா இதுக்காக இல்லை, மெயினாக எங்கள் மேனேஜருக்காக தான். 2 நாளாக லீவ் கொடுத்தாங்க. மற்ற டீம்லாம் லீவ் கொடுத்துட்டாங்க. எங்கள் டீம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல. அதுக்காக தான் ஒரு வீடியோ எடுக்கிறோம். அது இல்லாமல் அவ்வளோ மக்கள் முட்டி அளவுக்கு தண்ணி நடந்து போயிட்டு வராங்க. அங்கே தான் போகிற ஒரே வழி, அந்த வழியும் பிளாக் ஆகிருக்கு. இது காரணம் என்ன? ஏரி ஓப்பன் பண்ணுது, புழல் ஏரி ஓப்பன் பண்ணதால தண்ணி வந்தது. 2-3 நாளாக ஒன்றும் பண்ண முடியாது. டவர் இல்லை, கரண்ட் இல்லை, மறுநாள் இல்லை, சாப்பாடு இல்லை, கடை இல்லை, நெட் சிக்னல் டவர் எதுவுமே இல்லை. ஸோ 3 நாளைக்கு என்ன பண்ண போகிறது எதுவும் தெரியாது. அதுவும் இந்த சைடு கூட பரவாயில்ல, அந்த சைடுலாம் வந்து ஃபுல் இது கல்லி, மொத்தம் ஒரு ஊரே கல்லி. தண்ணி அப்படி இறங்கியிருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, காரு பைக்கு இந்த அளவுக்கு ஃபுல்லாக ஒரு 5 ஃபீட் இருக்கும், அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இதெல்லாம் கம்மி. அந்த சிக்னல் அந்த லேம்ப் போஸ்ட்லாம் தாண்டின அப்புறம் தான் அவங்களுக்கு உண்மையான ஆளு இருக்கும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இத்தனை இது வந்து டவர் இல்லை, சிக்னல் இல்லை, எதுவும் இல்லைன்னா மழை பெய்யாது வந்து நேற்றோட இது இப்போ எவ்வளோ பரவாயில்ல. மனித நேயம் போடுற ஹியூமனிட்டி எல்லாம் ஒன்று செய்கிறாங்க. இல்லை என்னடா எல்லாம் காண போயிட்டாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு ஹெல்ப்புக்கு வந்து இங்கே பால் பாக்கெட் ஃப்ரீயாக தராங்க. அதுக்கு இவ்வளோ கூட்டம். இந்த பஸ்ஸு ஃபுல்லாக வந்து பால் பாக்கெட்டுக்காக வந்து கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் பஸ்ஸில். இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக போட்டுன்னா நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஃபுல் டைம் என்ன பார்த்தீங்கன்னா 7 o'clock. இவ்வளோ லேட்டாக வந்து கொடுத்துருக்கேன்.